ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஹாலோவின் செட் தான் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த அட்டையில் பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன இருக்குதோ அதை தான் அப்படியே வெளியில் டிசைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் எழுதியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபைல் மாடலில் இருக்குது. பின்னாடி ஒரு ஸ்டிக்கர் மட்டுமே வச்சு ஒட்டியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து 3 ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உடன் ஸ்கேல் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா ஓவர் ஹியர், திஸ் வே, தேட் வே அப்படி எழுதியிருக்கு. அடுத்து வந்து மாஸ்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல பெருசாக அழகாகவே இருக்குது. ஒரே மாடலில் 2 கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலோவின்னாலே பம்கின் ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அந்த மாடல்லையும் மாஸ்க் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரே மாதிரி 2 பீஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கால் தொட மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து 4 பீஸ் இருக்குது. இது எல்லாமே அட்டையில் நல்லா திக்காக ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அடுத்து இன்னொரு மாஸ்க்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளாக் கலரில் அழகாக கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஒரே மாதிரி 2 கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இந்த ஹாலோவின் செட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.